டக்குன்னு டிஐஒய் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்ணலாமா? வாங்க. சின்ன வயசுல இருந்தே ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்னாவே ரொம்பவே பிடிக்கும். அதனாலேயே இது ரிலேட்டடாக புதுசாக ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருப்பேன். வீட்டில் பெட்ரூமில் வால் பெயிண்டிங் பண்ணுறதுலேருந்து பாட்டில் ஆர்ட் பண்ணுறதுலேருந்து அந்த வரிசையில் இப்போது ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டும் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். வெல்கம் பேக் டு ஸ்ருதிஸ் டைரி. இதுக்கு உங்களுக்கு தேவையான முக்கிய பொருட்கள் 1 பொறுமை, 2 நிதானம், 4th one is acrylic paint, கொஞ்சம் magnets. நீங்க molded clay first time யூஸ் பண்றீங்க அப்படின்னா you can start with 1 packet. ஸோ இந்த 1 packetலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 குட்டி குட்டி பேக்கெட்ஸ் இருக்கும். ஸோ அந்த 2 குட்டி பேக்கெட்டையும் நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி பரத்துற மாதிரி பரத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் கிளேயோட ஒரு ஃபார்ம் கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் அதுக்கப்புறம் என்ன ஷேப்பில் எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பெயிண்ட் பண்றதுக்கு நீங்க யூஸ் பண்ண வேண்டியது acrylic paint. That's all. See you in the next vlog. Bye bye. Hope you enjoyed the video.